வாழ்க வையகம் வாழ்க வையகம் வாழ்க வளமுடன் குரு வாழ்க குருவே துணை. பாசிட்டிவ் வைப்ஸ் அன்பர்கள் அனைவருக்கும் வசந்தி கேசனின் அன்பான வணக்கங்களும் வாழ்த்துக்களும். வாழ்க வளமுடன். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, ஒரு வர்ம சிகிச்சை தான் பார்க்க போகிறோம். எதற்கான வர்ம சிகிச்சை அப்படின்னு சொன்னாக்கா, கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளத்துக்கான உள்ள வர்ம சிகிச்சை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னாக்கா இன்றைக்கி நிறைய பேர் குழந்தைகள்லேருந்து பெரியவர்கள் வரைக்கும் உள்ள சந்திக்கிற பெரும் பிரச்சனை என்னன்னாக்கா இந்த கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம். இந்த கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் தான் எல்லா நோய்களுக்குமே மூல காரணமாக இருக்குது. அது எல்லாருக்குமே தெரிந்தது தான். இந்த கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம்ங்கிறது ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன் அந்த அளவில் கொண்டு வந்து விட்டுடும் நம்மளுக்கு. இப்போ டாக்டர்கிட்டே நம்ம போனோம் அப்படின்னு சொன்னாக்கா, ஏதாவது ஒரு டிசீஸ்க்காக நம்ம டாக்டர்கிட்ட போனோம் அப்படின்னாக்கா, டாக்டர் ஃபஸ்ட்டு என்ன கேட்குறாங்க நம்மள்ட்ட, யூரின், மோஷன் இதெல்லாம் வந்து முறையாக வெளியேறுதா, கழிவுகள் முதல்ல முறையாக வெளியேறுதா அப்படின்னு தான் ஃபஸ்ட்டு நம்மள்ட்ட கேட்பாங்க, எந்த டாக்டராக இருந்தாலும் சரி. அப்போது அதாவது கழிவுகள் முறையாக வெளியேறிட்டாலே எந்த ப்ராப்ளமும் நம்ம உடலில் தங்க. நம்ம இந்த கழிவுகளை வந்து முறையாக வெளியேற்றாமல் அதை அடக்க அது வந்து என்ன ஆகுதுங்க, ஒரு திடக்கழிவாக மாறி அதுக்குள்ளே ஒரு கேஸ் கன்வெர்ட் ஆகி அது ரீசைக்கிள் ஆகும். ரீசைக்கிள் ஆகும்போது அங்கங்கே நம்மளுக்கு உடம்பெல்லாம் வலிக்கும் பாருங்கள். சில பேருக்கு வாய்வு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னு சொல்லுவாங்க, உடம்பெல்லாம் திண்டாக வலிக்குது அப்படிம்பாங்க. இதுக்கெல்லாம் மூல காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்கா, இந்த கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் தான். அது வந்து சரியாக முறையாக கழிவு வெளியேறலைன்னாக்கா இந்த மாதிரி ப்ராப்ளம் நிறைய வரும். அதே மாதிரி இந்த கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா வீசிங் ஜாஸ்தியாக வரும். லங்ஸில் உள்ள ப்ராப்ளம்லாம் சந்திக்கிறதெல்லாம் இந்த கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளத்தால் தான். ஏன்னா நம்மளுடைய லங்ஸுக்கும் நம்மளுடைய லார்ஜ் இன்டெஸ்டைனுக்கும் மிகப்பெரிய ஒரு கனெக்ஷன் இருக்குது. ரெண்டுமே காற்று சம்மந்தப்பட்டது தானே. அப்போது இந்த பெருங்குடலில் தேங்குகிற கழிவுகள் வந்து பார்த்திங்கனாக்கா ரிவர்ஸில் போகும்போது லங்ஸில் போய் உங்களுக்கு அது ஒரு சளியாக ஃபார்ம் ஆகி அதனால மூச்சு விட சிரமமாகும். அப்போது இதெல்லாம் இது அந்த மூச்சு விட சிரமமாகுதுங்கும்போது நிறைய பேர் வந்து ஸ்ட்ரெஸ் ஆகுறாங்க. நிறைய பேருக்கு அந்த வீசிங் ப்ராப்ளம் வர்றதுக்கு மெயின் காரணமே என்னன்னாக்கா ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன் இதெல்லாம் தான் மெயின் காரணமாக இருக்கும். அப்புறம் மூச்சு விட சிரமமாகிறது, இங்கே வந்து எதுவும் அடைக்கிற மாதிரி இருக்குங்கிறது. அப்போல்லாம் பார்த்திங்கன்னா டாக்டர்ஸ் அழகாக நம்மளுக்கு ஸ்கேன் பண்ணி பார்த்தாங்கன்னாக்கா கரெக்டாக என்ன சொல்லுவாங்க, உங்களுக்கு அந்த பெருங்குடலில் வந்து கழிவுகள் அங்கங்கே தேங்கியிருக்கு அப்படிங்கிறது தான் மெயினாக இருக்கா மாதிரி இருக்கும். வயிற்றில் ஸ்கேன் பண்ணி பார்த்தோம்னாக்கா இதுதான் ப்ராப்ளம் அப்படின்னு நிறைய பேருக்கு நான் சொல்ல கேள்விப்பட்டிருக்கேன். அப்போது இந்த பெருங்குடலில் நாம் வந்து இந்த கழிவுகளை முறையாக வெளியேற்ற தெரிந்து கொள்ளணும். இப்போ சின்ன பிள்ளைகளெல்லாம் பார்த்திங்கன்னா, நாங்கள்லாம் குழந்தைங்களெல்லாம் வளர்க்கும்போது பார்த்திங்கனாக்கா என்ன பண்ணுவோம், குழந்தை பிறந்த உடனே இந்த புண்ணியதானம் இதெல்லாம் கழிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னு சொன்னிங்கனாக்கா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் குழந்தைங்களுக்கு ஒரு நாள் வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாட்டு விடுவாங்க. ஒரு 2 நாள் கழித்து பார்த்திங்கனாக்கா என்ன பண்ணுவோம், அந்த தாய்ப்பாலில் தாய்ப்பால் ஒரு ஸ்பூன் எடுத்துகிட்டு அதில் விளக்கெண்ணெயை வந்து ஒரு 2-3 ட்ராப் போட்டு நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி ஆக்கிடும். பேஸ்ட் மாதிரி ஆக்கிட்டு காலையில் 5 மணிக்கெல்லாம் குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டோன்னு சொன்னாக்கா அவங்களுக்கு வந்து நல்ல முறையாக கழிவுகள்லாம் வெளியேறிடும். அப்போ எந்தவித ப்ராப்ளமும் இருக்காது. இப்போ இதே மாதிரி ஒரு 3 மாதத்துக்கு ஒரு தடவை, 6 மாதத்துக்கு ஒரு தடவை பேதிக்கு விளக்கெண்ணெயை தான் அப்போல்லாம் கொடுத்துட்ருந்தோம். இப்போல்லாம் பேதிக்கு மாத்திரை அதெல்லாம் நிறையா கிடைக்கிது. அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது அவர்களுக்கு வயிற்று சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளே இருக்காது. அதனால தான் குழந்தைங்களுக்கு அந்த காலத்தில் இதை வலியுறுத்தி சொன்னாங்க. விளக்கெண்ணெய் கொடுக்கறது, தாய்ப்பாலோட கலந்து கொடுக்கறதுங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு விசேஷமான செய்தி. அப்போ இந்த காலத்து பிள்ளைகளுக்கு வந்து அது பயப்படுறாங்க. ஏன்னா டாக்டர்ஸ் வந்து விளக்கெண்ணெய்லாம் யூஸ் பண்ணக்கூடாது, அந்த பாட்டி வைத்தியம்லாம் நீங்கள் செய்யக்கூடாது அப்படி இப்படின்னு பயமுறுத்துறதுனால இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, அந்த விளக்கெண்ணெய்லாம் யூஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஆனால் அதை தான் மிகப்பெரிய பிரச்சனைகளை அந்த குழந்தைங்க சந்திக்குது. ஸ்கூல் போகிற டயத்துலலாம் பாருங்கள், வந்து ஸ்கூல் போகும்போது இவங்களுக்கு வந்து மோஷன் போக வச்சுட்டு அதுக்கப்புறம் ஸ்கூலுக்கு அனுப்பணுங்கும்போது ஒரு பெரிய டென்ஷன், குழந்தைகளுக்கும் டென்ஷன் ஆகுது, தாய்மார்களுக்கும் மிகப்பெரிய டென்ஷன் ஆகுது. ஏன்னா ஸ்கூலில் போய் அது தடுமாறும் அப்படிங்கிறதுனால அது ஒரு மிகப்பெரிய ஒரு டென்ஷனாக இருக்குது. அதனால் காலையில் அந்த குழந்தைங்களை போட்டு நம்ம ஃபோர்ஸ் பண்ணுவோம். அந்த குழந்தைங்க தடுமாறி ஏன் வயிற்றில் சிக்கல், ஏன்னா உணவில் தான் நம்ம சாப்பிட்ற உணவு மூலியமாக தான் அந்த என்ன விதமான கழிவுகள் வெளியேறுதுங்கிறோம். அப்போ அந்த நார்ச்சத்து உள்ள உணவுகள்லாம் சாப்பிட்டாக்க குழந்தைங்களுக்கு ஈஸியாக இருக்கும். பெரியவர்களுக்குமே நார்ச்சத்து உள்ள காய்கறிகள்லாம் நிறைய சாப்பிடணும். அப்போ அதை விட்டுட்டு நம்ம மாடர்னாக அது இதுன்னு இதெல்லாம் சாப்பிடும்பொழுது மைதா அந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் இதெல்லாம் நம்ம நிறையா சாப்பிடும்பொழுது கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளத்தை நம்ம சந்திக்கிற மாதிரி இருக்கும். அப்போது இப்போ இந்த விளக்கெண்ணெய் கொடுக்கறதுக்கு பயந்துக்கிட்டு, இல்லை எது பேதி கொடுக்கறதுக்கு பயந்துக்கிட்டு இந்த மாதிரிலாம் பண்ணாமல் இந்த ப்ராப்ளத்தோடையே இருக்கோம்னா இது வந்து மிகப்பெரிய ஒரு
பிரச்சனையில் கொண்டு வந்து விட்டுடும். அப்போ இதெல்லாம் செய்ய தயங்குறவங்களுக்கு ஒரு ஈஸியான வழிகளை தான் சொல்லிக் கொடுக்கப்போம். இப்போ குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா காலையில் எந்திரிக்கும் போதே ரொம்ப ரிலாக்ஸாக அழகாக அவங்க பெட்டில் படுத்துருக்கும் போதே நம்ம ஒரு சின்ன ஒரு சிகிச்சையை செஞ்சு விட்டோம்னு சொன்னாக்கா அந்த கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளமே இருக்காது. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்கா நம்மளுடைய மூக்கில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த பள்ளம் இருக்கு இல்லையா, அதுக்கப்புறம் இங்கே ஒரு எலும்பு மேடாக தெரியும் பாருங்கள். இந்த மேடாக இருக்கிற இடத்துல நம்மளுடைய இண்டெக்ஸ் ஃபிங்கரை இந்த பார்ட்டை வச்சு கரெக்டாக நல்லா இந்த மாதிரி வச்சு என்ன பண்ணணும், லைட்டாக அப்படி ஒரு கிளாக் வைஸில் அப்படி ஒரு 3 சுற்று, அப்படி ஒரு 3 சுற்று சுற்றிட்டு அப்படியே இந்த மூக்கு நடு நரவை அப்படியே வலிச்சு விட்டோம்னா போதும். இது மாதிரி 3 டைம்ஸு நல்லா அப்படி வைத்துட்டு அப்புறமேல அப்படியே வலித்து விடணும். ஒரு 3 வாட்டி இந்த இடத்துல நல்லா 3 சுற்று சுற்றி விட்டு ரொம்ப ப்ரெஸ் பண்ண வேண்டாம், லைட்டாக ப்ரெஸ் பண்ணி சுற்றி விட்டாலே போதும். சுற்றிட்டு இதை அப்படியே வலிச்சு விட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா அது வந்து காலையில் எழுந்திரிச்சோன்னா அவங்களுடைய காலை கடனை கழிச்சிருவாங்க. அப்போ நம்ம ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கும் நம்மளுக்கு வந்து ஒரு டென்ஷன் இருக்காது. ரெண்டாவது வழி இன்னொன்று என்னன்னாக்கா நம்மளுடைய நமக்கு ஏதாவது ப்ராப்ளம் அல்லது சின்ன பிள்ளைங்க இந்த 4 வயசு 4வது 5வது படிக்கிற பிள்ளைங்க அந்த மாதிரி பிள்ளைகளுக்கெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னாக்கா இந்த பாயிண்ட்டும் கொடுக்கலாம். அது இல்லைன்னாக்கா இந்த பாயிண்ட் இன்னும் அற்புதமாக வேலை செய்யும். அதாவது நம்மளுடைய நெத்தியில் இந்த பொட்டு வைக்கிற இடம் இருக்கு இல்லைங்களா, இந்த பொட்டு வைக்கிற இடத்துலேருந்து இந்த விரலை வச்சுட்டுன்னா இந்த 4 விரல் வரும். இந்த 5வது விரல் எங்கே முடியுதோ அந்த 5வது விரல் முடியுது இல்லைங்களா, அவங்கவுங்க நெத்தியில் அவங்கவுங்க விரலால் தான் வைக்கணும். இப்போ நம்ம குழந்தைக்கு செய்கிறோம்னா குழந்தையோட கைகளால் அந்த பாயிண்ட்டை நம்ம கால்குலேட் பண்ணிக்கணும். இப்போ இந்த இடத்த நம்ம லொக்கேட் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா இது கரெக்டாக பார்த்திங்கனாக்கா நம்ம பொட்டு வைக்கிற இடம் தான். திருமணமானவர்கள் அந்த பொட்டு வைக்கிற இடம் இருக்குது இல்லைங்களா, இதுதான் நம்ம இப்போ இந்த பாயிண்ட்டை தூண்டி விட போகிறோம். அப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்கா அந்த மூக்கில் பார்த்திங்கனாக்கா நம்மளுடைய இந்த பகுதியை வைத்து இப்படி நல்லா ஒரு ப்ரெஸ் கொடுத்துட்டு இந்த 3 விரலால் இந்த 3 விரலால் இப்படி மட்டமாக வச்சுக்கோங்க. இந்த 3 விரலால் இப்படி ப்ரெஸ் பண்ணிவிட்டு இந்த பாயிண்ட்டை கரெக்டாக நம்ம லொக்கேட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த பாயிண்ட் மேலே கரெக்டாக வைத்துக்கொள்ளணும். கரெக்டாக வைத்துக்கொள்ளிட்டு ஃபஸ்ட்டு ரைட் சைட்லேருந்து ஆரம்பிக்கிறோம். அப்புறம் ரைட் சைட்லேருந்து ஆரம்பித்து இப்படி அப்படியே ப்ரெஸ் பண்ணி இழுத்துகிட்டே வந்து சென்டரில் வந்து நிறுத்திக்கணும். நிறுத்திட்டு அப்புறம் லெஃப்ட் சைடு இவ்வளோ தூரம் கொண்டு வரும். அப்புறம் திருப்பி கொண்டு வந்து சென்டரில் நிறுத்திக்கணும். இப்போ இது மாதிரி 3 டைம்ஸ் ரைட் டு லெஃப்ட்டுங்கிறது 3 டைம்ஸ். இப்போ இது மாதிரி கொண்டு வந்து சென்டரில் நிறுத்தி அதுக்கப்புறம் திருப்பி லெஃப்ட்லேருந்து இப்படி வந்து திருப்பி கொண்டு வந்து இந்த சென்டரில் நிறுத்தி அதுக்கப்புறம் திருப்பி ரைட்லேருந்து ஆரம்பித்து இங்கே கொண்டு வந்து அப்படி நிறுத்தி அப்படி செய்யும். அப்படி லெஃப்ட்லேருந்து கொண்டு வந்து சென்டரில் நிறுத்திக்கிறோம். அப்போ இது மாதிரி ஒரு 3 டைம்ஸ் தூண்டி விட்டோம்னு சொன்னாக்கா இயல்பான முறையில் அவங்களுக்கு இந்த ப்ராப்ளம் சரியாக போயிடும். இது 2வது வழி. 3வது வழி என்னென்னா யோக சிகிச்சையில் சொல்கிறாங்க. அப்போ என்னென்னா இந்த இடத்துல ஒரு வர்ம புள்ளி இருக்குது. இப்போ இந்த வர்ம புள்ளியை நம்ம தூண்டி விடுறது மாதிரி என்னாகும், இதுலேருந்து இந்த போர்ஷன் வரைக்கும் நம்ம இது பண்ணால் போதும். இப்போ இந்த போர்ஷனை நம்ம நல்லா அப்படி ப்ரெஸ் பண்ணி நல்லா இழுத்து விடுற மாதிரி இவ்வளோ தூரம் இப்படியே கொண்டு வந்தோம்னா ரைட்லேருந்து தான் ஆரம்பிக்கணும். எப்படியும் அவ்வளோ தூரம் நல்லா அப்படி ஒரு 3 டைம்ஸ் இப்படி நல்லா ப்ரெஸ் பண்ணி இழுத்து விட்டோம் அப்படின்னாக்கா நம்மளுக்கு அந்த ப்ராப்ளம் சரியாக போயிடும். கேஷுவலாக நம்ம டாய்லெட் போகிறதுக்கு முன்னாடி கூட இந்த மாதிரி நல்லா பிடிச்சி இழுத்து விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா நமக்கு வந்து ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதில்லை. நம்மளுக்கு கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம்ங்கிற எவ்வளோ ஒரு வலியால் இருக்கிறவங்களுக்கா இருந்தாலும் அது வந்து ரிலீஸ் ஆகிடும். அப்போ அவங்களுக்கும் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிடும். இப்போ இது 3 வழிகளில் நம்ம ஏதோ ஒரு வழியில் தூண்டி விடலாம். இது இல்லாமல் 4வதாக ஒரு வழி என்ன இருக்குது அப்படின்னு சொன்னாக்கா அக்குப்ரெஷரில் நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, இந்த ஒரு விரல் அந்த இண்டெக்ஸ் ஃபிங்கர் இருக்குல்லையா, இங்கே இது வந்து 1 சுண்ணு, இது 2 சுண்ணு, இது 3 சுண், அதாவது அங்குலம்ங்கிறத 3 அங்குலம். அவங்கவுங்க இண்டெக்ஸ் ஃபிங்கரில் ஒரு இது வந்து பார்த்திங்கன்னா 3 அங்குலம் இருக்கும். இப்போ இந்த 3 அங்குலம் இந்த விரல் இருக்குல்லையா, இந்த ரேகை இருக்கு இல்லைங்களா, இதுலேருந்து நம்ம இப்படி கரெக்டாக லொக்கேட் பண்ணிக்கணும். அப்போ இங்கே கரெக்டாக இப்படி லொக்கேட் பண்ணோம் அப்படின்னா இந்த ரேகை எந்த இடத்துல வந்து படியுதோ அந்த ரேகை பாயிண்ட்டை நம்ம லொக்கேட் பண்ணிவிட்டு இப்படி வச்சுக்கிறோம். இந்த பாயிண்ட்டை லொக்கேட் பண்ணுறதுக்காக தான் இதை மாதிரி பண்ணுறோம். இப்போ இந்த பாயிண்ட்டை லொக்கேட் பண்ணிவிட்டு இப்படி ஒரு ப்ரெஸ் ரிலீஸ்னு ஒரு 21 டைம்ஸ் நம்ம இந்த இடது கையிலையும் அது மாதிரி செய்யணும். அதே மாதிரி இப்போ கரெக்டாக இந்த சென்டர்லேருந்து இப்படி வச்சோம்னாக்கா இந்த ரேகை எந்த பக்கம் முடியுதோ அந்த இடம்
அப்போ அது கரெக்டாக ப்ரெஸ் ரிலீஸ் ப்ரெஸ் ரிலீஸ் ப்ரெஸ் ரிலீஸ் ப்ரெஸ் ரிலீஸ். அப்போ ப்ரெஸ் ரிலீஸ் இல்லைன்னா கூட இப்படி நல்லா ஒரு அசைச்சு விட்டோம்னா கூட போதும். ஒரு 21 டைம்ஸ் அப்படி ப்ரெஸ் இது பண்ணணும்னு சொன்னாக்கா கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளமே இருக்காது. டெய்லி காலையில் எந்திரிக்கும் போதே இந்த மாதிரி இந்த பாயிண்ட்ஸை தூண்டி விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா ரொம்ப அருமையாக வேலை செய்யும். நம்ம உடலில் ஒரு பயோ கிளாக் இருக்குது. அதாவது லார்ஜ் இன்டெஸ்டைன் 5 to 7 தான் வந்து அபிரிதமாக வேலை செய்யும். அப்போ அந்த 5 மணிலேருந்து காலையில் எந்திரிக்கும் போதே இந்த பாயிண்ட்ஸை ஏதாவது ஒரு பாயிண்ட்ஸை நம்ம தூண்டி விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா நம்மளுக்கு காலை கடன் அந்த 5 to 7க்குள்ளே நம்ம கழிச்சிட்டோம்னா அன்றைய நாள் பூரா நமக்கு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுவோம். அதே மாதிரி இப்போ டெய்லி 6 மணிக்கு குழந்தைங்களுக்கு நம்ம அதை சொல்லி கொடுத்துடலாம். 6 மணிக்கு இந்த இண்டெக்ஸ் ஃபிங்கரில் இந்த நகம் கண் இருக்கு இல்லைங்களா, இந்த பாயிண்ட்டை வந்து ஒரு 21 டைம்ஸ் இப்படி ப்ரெஸ் பண்ணி விட்டோம்னா போதும். இப்படி ஒரு 21 டைம்ஸ் ப்ரெஸ் பண்ணி விட்டோம்னாக்கா அதே மாதிரி அவர்களுக்கு ஸ்கூலுக்கு கிளம்புறதுக்குள்ளே நம்ம அவங்கள டென்ஷன் பண்ண வேண்டாம். ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு ப்ராப்ளம் சரியாக போயிடும். அப்போ இந்த வகையில் இதெல்லாம் வந்து ஒரு டெய்லி நம்ம செஞ்சு விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னாலே போதும். அந்த கருவிகள் வந்து நல்ல முறையில் இயக்கத்துக்கு வந்துடும். நம்ம உடலில் ஒரு பழக்கம் என்னென்னா, இப்போ டெய்லி நீங்கள் எந்த டயத்தில் நீங்கள் நல்லா வாட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். டெய்லி எந்த டைம் வந்து நம்ம கழிவுகளை வெளியேற்றுறோமோ அதே டைம் மறுநாளும் அதே மாதிரி உடம்பு ஒரு பழக்கத்துக்கு வந்துடும். அப்போ இந்த மாதிரி 5 to 7க்குள்ளே நம்ம பழக்கிட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா நமக்கும் பிரச்சனை கிடையாது, குழந்தைங்களுக்கும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா குழந்தைங்களுக்கு வந்து சொல்ல தெரியாது, அந்த மோஷன் போகணும் அப்படிங்கிற ஒரு இதை வந்து என்ன பண்ணுறாங்க, அடக்கிட்டு சில பேர் வந்து அசூசைப்பட்டுட்டு நிறைய குழந்தைங்கள் அது மாதிரி உள்ள ப்ராப்ளம் பார்த்துருக்கோம். அப்போ வந்து அடக்கிடுறாங்க. அடக்க அது பெரிய ப்ராப்ளமாக வந்துடும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த பேபிக்கெலாம் கொடுத்துட்டோம் அப்படின்னாக்கா இந்த இப்போ பிள்ளைங்க பார்த்திங்கன்னா நிறைய ஸ்வீட்ஸ் தானே சாப்பிட்றாங்க. இந்த சாக்லேட்ஸு, கேக்ஸு, ஐஸ்கிரீமு இது மாதிரி ஃபுட்டு தானே பிள்ளைங்க நிறைய சாப்பிட்றாங்க. அப்போ பூச்சிக்கடியெல்லாம் நிறைய வரும். அப்போ இந்த டெய்லி இந்த ப்ராப்ளம் வந்து நம்ம சரி பண்ணிடணும். அப்படி இதையும் சரி பண்ணிவிட்டு ஒரு 3 மாதத்துக்கு ஒரு தடவை நம்ம பேதிக்கு கொடுத்துட்டோம் அப்படின்னாக்கா வயிறை முதல்ல சுத்தம் பண்ணிடணும். வயிறுலேருந்து தான் எல்லா பிரச்சனைகளுமே வர்றது. இது கழிவுகளை வந்து வெளியேறணுன்ற ஒரு இன்டென்ஷன் வரும்பொழுதே நம்ம அதை கழிவை வெளியேற்றிடணும். அதை அடக்கிறது தான் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக போயிடுது. அப்போ சில சமயம் நம்ம என்ன பண்ணலாம், நம்ம டெய்லி நைட்டு வந்து என்ன பண்ணலாம், இந்த ப்ராப்ளத்தை தவிர்க்கிறதுக்கு இந்த 4 வழிகளை நம்ம செய்யலாம். இது இல்லாமல் நம்ம வந்து இன்னும் ரொம்ப கடுமையான ப்ராப்ளத்தில் இருக்கிறவங்க என்ன பண்ணலாம், நைட்டில் எல்லா வேலையும் சாப்பிட்டு முடித்ததுக்கப்புறமேலு கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம படுக்க போகிறதுக்கு முந்தி ஒரு டம்ளர் நல்ல ஒரு 200 கிராம் ஒரு டம்ளர் சுடு தண்ணி, அந்த ஒரு டம்ளர் சுடு தண்ணியில் நல்லா 1 ஸ்பூன் கடுக்காப்பொடி, நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், கடுக்காப்பொடியை 1 ஸ்பூன் நல்லா கலந்து விட்டுட்டு குடிச்சிட்டோம் அப்படின்னாக்கா அது ஒரு துவர்ப்பு, கசப்பு எல்லா சுவையும் சேர்ந்துருக்கும். அது வந்து குடிச்சிட்டு நம்ம படுத்துட்டோம்னு சொன்னாக்கா காலையில் எந்த வித ப்ராப்ளமுமே இருக்காது. நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக கழிவுகள் வந்து வெளியேற ஆரம்பிச்சிடும். அப்புறம் இது மாதிரி பண்ணலாம். குழந்தைங்களுக்கு வந்து 1 ஸ்பூன் கொடுக்க வேண்டாம். குழந்தைங்களுக்கு வந்து ஒரு 1/2 ஸ்பூன் சுடு தண்ணியில் கலந்து கொடுத்துட்டோம்னா சரியாயிடும். இந்த கடுக்கா பொடி சாப்பிட்டது அதுக்கப்புறமேல இந்த தண்ணி குடித்ததுக்கப்புறம் நம்ம வேறு எந்த உணவுமே சாப்பிடக்கூடாது. இப்போ நைட்டு குடிக்க மறந்துட்டோம் அப்படின்னு சொன்னால் காலையில் எழுந்திரிச்சோன்னா 1 டம்ளர் சுடு தண்ணி பல் விளக்கிட்டு நம்ம 1 டம்ளர் சுடு தண்ணியில் இந்த கடுக்கா பொடியை நல்லா கலந்து காலையில் வெறும் வயிற்றில் குடிக்கலாம். ஆனால் குடித்ததுக்கப்புறமேல் பார்த்திங்கன்னா 1 மணி நேரத்துக்கு காஃபியோ டீயோ எதுவுமே சாப்பிடக்கூடாது. அதை மட்டும் நம்ம கவனத்தில் வைத்துக்கணும். அதை தவிர்க்கிறதுக்காக தான் நம்ம என்ன பண்ணலாம், இரவில் இதை நைட்டில் கடுக்காப்பொடி சுடு தண்ணியில் கலந்து குடிக்கிறது தான் பெஸ்ட்டு. ஏன்னா நைட்டு பூரா நம்மளுக்கு வந்து இந்த கழிவுகள் வெளியேறதுக்கு இது ஒரு பெரிய துணையாக இருக்கும். நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா, இந்த 11 to 3 வந்து இந்த லிவர் கழிவுகளை வெளியேற்றுறதுக்கு ரொம்ப மும்முரமாக வேலை பார்க்கும். நம்மளுடைய பயோ கிளாக்கில் அந்த டைம் ரொம்ப முக்கியம்னு சொன்னோம் இல்லையா. அப்போ இந்த நைட்டில் நம்ம இந்த கடுக்காப்பொடி சாப்பிட்டுட்டு படுக்கும் பொழுது அது வந்து கொஞ்சம் அற்புதமாகவே வேலை செய்யும். இந்த வழிகளில் நம்ம வந்து நம்மளுடைய கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளத்தை ஈஸியாக தவிர்த்து கொள்ளலாம். இது இல்லாமல் ஆசனங்களில் நிறைய முறைகள் இருக்குது. அதெல்லாம் பின்னாடி நாங்கள் ஒவ்வொரு ஆசனங்கள் உங்களுக்கு சொல்லித்தரத்துக்கு தயாராக இருக்கிறோம். அப்போ அந்த டயத்தில் உங்களுக்கு எந்த ஆசனம் செய்தால் இந்த கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் சரியாகும் அப்படிங்கிறத விரிவாக விளக்கமாக பார்க்கலாம். ஆக இந்த பகுதியில் பார்த்த செய்திகள் நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தாக்கா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கொள்ளுங்க. அப்போ தான் நாங்கள் வந்து போடுற வீடியோஸ் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேர்ந்துடும். மீண்டும் அடுத்த பகுதியில் ஒரு அருமையான தலைப்போடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.